லே டு மணாலி ரூட்டில் எங்கே போக முடியாமல் போயிடுமோ அப்படின்னு நினச்சோம் காய்ஸ். ஆனால் நல்ல வேலை அந்த ரூட் வந்து எங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. ரோடு எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அங்கே பாருங்கள், லாரியாலே ஏற முடியல நின்று. அப்புறம் நாங்களே நிறுத்திட்டோம், அது போன அப்புறம் போய்க்கலான்ட்டு. ஏன்னா எங்கே பள்ளம், எங்கே மேடு, எங்கே தண்ணி இருக்குதுன்னு ஒன்றுமே தெரியல. பாருங்கள், ஒரு லாரி போகிற அளவு தான் வழியே. அப்பப்போ இந்த மாதிரி நல்ல ரோடும் வரும். ஆனாலும் அந்த மாதிரி ரோடு க்ளீனாக அவங்க போர்டை வச்சே மென்ஷன் பண்ணிடுறாங்க, இந்த இடத்துல இந்த ரோடு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரூட்டையும் அடிக்கடி க்ளோஸ் பண்ணுறாங்க, ஸ்னோஃபால் ஆகுதுன்றது இந்த ரோட்டில் போனப்புறம் தான் கைஸ் எங்களுக்கு தெரிஞ்சுது. அதை தாண்டி வந்தோன்னு பாருங்கள், வியூ எல்லாம் வேறு லெவலில் இருக்கும் இந்த ரோட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது. அதே போல் பைக்கை இந்த இடத்துல ஓட்டிகிட்டு போகிறது ஒரு வேறு லெவலில் ஃபீல் கொடுக்கும் காய்ஸ். ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன மாதிரியே கரு டு மணாலி எபிசோட் 2க்கு உங்கள் எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன மாதிரியே நான் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கின இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் அப்டேட்ஸை தான் இந்த வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது இந்த லே டு மணாலி ரூட்டோட ரோட் கண்டிஷன் அண்ட் வெதர் கண்டிஷன் எப்படி இருக்குதுன்றதை நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு 100 இல்லை 125 கிலோமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தார் ரோடு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் நல்லா ட்ரைவ் பண்ணிவிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோடு போக மோசமாகும். எல்லாமே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்பப்போ அந்த லேண்ட்ஸ்லைட் நடக்குது, ஸ்னோஃபால் நடக்கிறதால அவங்களால எவ்வளோ மெயின்டைன் பண்ண முடியுமோ அவங்க நல்லா தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸ்னோஃபால் ஆகிறதாலையும் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெயில் அடிக்கும்போது ஸ்னோ உருகி அந்த ரோட்டில் தண்ணி ஓடும்போது அந்த ரோடு ஊறுறதாலையும், அது மேலே இந்த மாதிரி ஹெவி வெஹிக்கிள்ஸ் போகும்போது ஒரு ஓவர் லோடாக இருந்ததுன்னா அந்த இடத்துல பள்ளம் விழ தான் செய்யுது. நெக்ஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இந்த ரூட்டை தான் முக்கால்வாசியான லாரி டிரைவர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க ஃபார் எசென்ஷியல் கூட்ஸுக்காக தான். நீங்கள் ஸ்ரீநகர் டு லே கம்பேர் பண்ணும்போது மணாலி டு லே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். எப்படி பார்த்தாலும் ஒரு 100லேருந்து 125 கிலோமீட்டர் கிட்ட டிஃப்ரென்ஸ் வரும். அதனால் அவங்க இந்த ரூட்டை தான் மேக்ஸிமம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதனால் எப்போ ஓப்பன் ஆகுதோ அப்போலேருந்து மேக்ஸிமம் ட்ரக்ஸ் வந்து இந்த சைடில் தான் வரும். ரெண்டாவது, டூரிஸ்ட் வெஹிக்கிள்ஸ் மேற்கொண்டு இந்த ரூட்டை தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா இருக்கிறதுல இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கம்பேர் பண்ணும்போது கிலோமீட்டர் கம்மியாக வருது. நெக்ஸ்ட்டு வெதரை நீங்களே பார்த்துருப்பீங்க. அங்கே பாருங்கள், சுற்றி பனி, வெயில் அடிக்குது, இருந்தாலும் குளிர் தாங்க முடியல காய்ஸ். குளிர் தேவையான ஸ்வெட்டரு, தெர்மல் ஜாக்கெட்டு, கையில் க்ளவ் போட்டோம். எங்களால் குளிர் வந்து இங்கே வந்து சர்வைவே பண்ண முடியல. அங்கே இருக்கிற லோக்கல் ஆள்கிட்ட கேட்டதுக்கு தான் அவர் என்ன சொன்னார்னா, போன வாட்டியோட இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா குளிர் ஜாஸ்தி. ரெண்டாவது காய்ஸ், நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயமும் சொல்கிறேன். லேயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோஃபால் நான் ஃபார் த ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அதையும் கேட்டதுக்கு ஆமாப்பா, ரொம்ப நாள் கழிச்சு இங்கே ஸ்னோஃபால் ஆச்சு, இந்த மாதிரி ஸ்னோஃபால்லாம் இங்கே ஆகாது, நான் ஃபார் த ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஸ்னோஃபால் ஆச்சு அப்படின்னாப்புல. இந்த ரோடை டெட்லியஸ்ட் ரோடுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதில் ட்ராவல் பண்ணும்போது தான் காய்ஸ் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஓட்டவே முடியல காய்ஸ், அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதுலேயே நாங்கள் டபுள்ஸு, பேக்கில் 2 சேடில் பேக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு பேக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு நாங்கள் இந்த ரோட்டில் வந்ததே எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சக்ஸஸ் தான். நெக்ஸ்ட்டு, நாங்கள் இந்த ரோட்டில் இந்த மாதிரி கரெக்டாக, அதாவது ஸ்ட்ரகிள் பண்ணோம், இருந்தாலும் கரெக்டாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் வரதுக்கு காரணமே இதை முன்னாடி போகிறாங்க பார்த்தீங்களா, இவங்க தான். இவங்களும் தமிழ்நாட்டிலேருந்து தான் வந்தாங்க. இவங்க இல்லாமல் ஒரு 3 பைக்கர்ஸ் வேறு வந்தாங்க. அவங்க எங்களுக்கு முன்னாடி போயிட்டாங்க. ஸோ அவங்க 3 பேர் ஒன்றா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் எங்கள் கூட வந்தார். ஏன்னா அந்த 5 பேர் பைக்கிங் செக்மெண்ட்டில் இவரும் நானும் மட்டும் தான் 150cc வச்சுருந்தோம். மிச்ச 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஹிமாலயா ஒன்று வச்சுருந்தாரு, இன்னொருத்தர் வந்து டாமினர் வச்சுருந்தாரு. ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி போயிட்டாங்க. ஸோ எங்களுக்கு இவர் ஸ்பாட் பண்ணார், இவருக்கு நாங்கள் ஸ்பாட் பண்ணோம். ஆனால் மேக்ஸிமம் பொய் சொல்லக்கூடாது, அவர் தான் எங்களுக்கு ஸ்பாட் பண்ணார். ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் எங்களுக்கு ஸ்பாட் பண்ணி முதல்ல அவர் போயிட்டு அதுக்கப்புறம் அண்ணா இங்கே பள்ளம் இருக்குண்ணா, அண்ணா இங்கே இது இருக்குண்ணா அப்படின்னு சொல்லுவாப்பில். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அவர் சொன்ன வழியிலே வரும். ஒரு இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி எங்களுக்கு மாட்டிக்கிச்சு. ஆனால் என் ஃப்ரெண்டை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அவன் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஓட்டினா மாதிரி வேறு யாருமே ஓட்டிருக்க முடியாது. ஏன்னா ஃப்ரண்ட்டில் போகிறாரில்ல, அவங்களும் டபுள்ஸ் தான். சில இடத்துலலாம் 2 பேர் உட்காந்துட்டு போகவே முடியாது. ஸோ அவர் நிறுத்துவார், ஒரு ஃப்ரெண்டு ஆட்டோமேட்டிக்காக இறங்கி போயிடுவார். ஆனால் என் ஃப்ரெண்டு நீ உட்காரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 393 கிலோமீட்டர்லேயும் என்னை இறக்கி விட்ட இடம் ஒரே ஒரு இடம் தாங்க. வேறு எங்கேயுமே அவன் இறக்கி விடல. அப்படியே அவன் என்னை உட்கார வச்சு தாங்க அந்த அவ்வளோ கஷ்டமான இடத்துலலாம் அவன் ஓட்டிகிட்டு வந்தானே. ஏற்கனவே என்னோடய எபிசோட் 1லேயே சொல்லியிருப்பேன். உப்சி டு மணாலி வந்து பார்த்திங்கன்னா 393 கிலோமீட்டர்ஸ். அதில் ஓப்பனாக சொல்லப்போனால் 193 கிலோமீட்டர்ஸ் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோடு கிடைக்கும். மற்ற 200 கிலோமீட்டரும் ஆஃப் ரோடு தான். ஸோ பி ப்ரிப்பேர்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், வேறு எதுவும் கிடையாது. எல்லாத்துக்குமே நம்ம ப்ரிப்பேராக தான் இருக்கணும். ரெண்டாவது பாருங்களேன், அங்கங்கே இந்த மாதிரி புல்டோசர்ஸு, ஸ்னோ ப்ளோவர்ஸு இதெல்லாம் அங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அடிக்கடி இங்கே ஸ்னோஃபால் ஆகிறதால அவங்க கிளியர் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஓப்பனாக பார்க்குறீங்க தெரியுமா, இந்த லே டு மணாலி ரோடு இப்படி தாங்க இருக்கும். ஆனால் ஸ்னோ பேஞ்சி அந்த ரூட்டையே வந்து 1 வே ரூட்டாக
அது ஆக்கிடுச்சு. அந்தளவுக்கு ஸ்னோஃபால் ஆகுது. அதனால தான் இந்த ரூட்டை வந்து அடிக்கடி க்ளோஸ் பண்ணுறாங்க. இந்த வாட்டியும் இவ்வளோ நாள் கழித்து ஓப்பன் பண்ணதுக்கான ரீசனும் அதுதான் சொல்கிறாங்க. ரெண்டாவது ரூட் ஓப்பன் பண்ணி ஒரு 4 to 5 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 16 வீலர் லாரி வந்து பார்த்தீங்கன்னா மணாலிலேருந்து லேக்கு வந்திருக்கு. அது கரெக்டாக கரு வந்து ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலை இழந்து அங்கே சைடில் இருந்த கடையிலலாம் இடித்து ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டாக இருக்குது. திரும்பியும் இந்த ரூட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. என்ன கேட்டிங்கன்னா ஸ்ரீநகர் டு லே கம்பேர் பண்ணும்போது இந்த ரூட்டு தான் கொஞ்சம் டெட்லியஸ்ட் ரூட்டும் கொஞ்சம் பார்த்து நம்ம ஓட்ட வேண்டிய ரூட்டும். அந்த ரூட்டை வந்து பார்த்திங்கன்னா இதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சேஃபான ரூட்டு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் சேஃபாக வரலாம். வெறும் வந்து ஜோஜிலா பாஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆஃப் ரோடாக இருக்குமே தவிர உங்களுக்கு ஸ்ரீநகர்லேருந்து கார்கில்லேருந்து லே, அதாவது இந்த ஸ்ரீநகர்லேருந்து கார்கில் நடுவில் தான் ஜோஜிலா பாஸ் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 50 to 55 கிலோமீட்டர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு ரோடு சரியாக இருக்காது தவிர மற்றபடி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா 2-வே ரோடு தான். ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த ரூட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரியே ஒரு 193 கிலோமீட்டர்ஸ் உங்களுக்கு ஆஃப் ரோடு தான். அது நீங்கள் கம்பல்சரி ஓட்டி தான் ஆகணும். ரெண்டாவது இந்த மாதிரி வெயிலால் உங்களுக்கு இதே தார் ரோட்டில் கூட பாருங்கள் அந்த தண்ணிலாம் உருகி அங்கங்கே தண்ணி தேங்கியும் ஃப்ளோ ஆகியும் இருக்குது. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா கிளைமேட் வந்து அதாவது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆக அந்த தண்ணி கூட தானே ஐஸ் கட்டியாக மாறிடும். ஸோ நம்ம தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த இடத்துல பார்த்து ஓட்டணும். நெக்ஸ்ட்டு விஷயம், இந்த ரூட்டில் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக நம்மளோட ஸ்டேட் பைக்கர் கூட தான் நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு அங்கே ஏகப்பட்ட ரைடர் வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க, அவங்களும் உங்கள் கூட ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேறு யாருன்னா உங்கள் கூட ட்ராவல் பண்ணால் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஓப்பனாக சொல்லப்போனால் அவங்க எங்களுக்கு நாங்கள் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் அந்த ரூட்டில் வந்து முழுக்க ஓட்டினோம். ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வண்டியும் அடி வாங்குது, பள்ளமேடு கல்லுகளெல்லாம் படுது. இருந்தாலும் அவங்க வந்து இந்த இடத்துல இப்படி போகாதீங்க, இந்த இடத்துல அப்படி போகாதீங்கன்னு வாங்க. அப்புறம் நாங்கள் சில இடத்துல வந்து இந்த இடம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நம்ம இதெல்லாம் சொல்லி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணிகிட்டே நாங்கள் போனதால தான் இந்த ரோட்டை நாங்கள் வந்து ஒரே நாளில் கடந்து எங்களால் போக முடிஞ்சு. பாருங்கள், அவர் எங்களுக்கு சொல்லிவிட்டு அவர் பாட்டு போய் பைக்கில் ஏறி போகிறாரு. இந்த மாதிரி தான் நடந்தது கைஸ். அதனால் இந்த மாதிரி ஒரு ரைடரோடு நீங்கள் போகிறது வந்து நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 செக் போஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்டே வந்து உப்சி, அங்கே உங்களை செக் பண்ணிவிட்டு தான் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது செக் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஃப் ரோடு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது 2 சைடும் பண்ணி நடுவில் இந்த போகிற இந்த ஆஃப் ரோடு இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, இந்த ரோடே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் வரும். இந்த ரோடுக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி உங்களை ஸ்டாப் பண்ணி உங்கள் நேமு, உங்கள் வண்டி நம்பரு, உங்கள் மொபைல் நம்பர்லாம் நீங்கள் கொடுத்துட்டு தான் போகணும். அதுக்கப்புறம் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் செக் போஸ்ட் வந்து நீங்கள் மணாலிக்கு ஒரு 45 கிலோமீட்டர்ஸ் முன்னாடி உங்களை மடக்கி அங்கே வந்து பார்த்திங்கன்னா சேம் உங்கள் நேமு, உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் வண்டி நம்பரை சொல்லிவிட்டு நீங்கள் அங்கேருந்து கிளம்பணும். நெக்ஸ்ட்டு எங்களுக்கு இந்த ரூட்டில் எவ்வளோ நேரம் ட்ராவல் டைம் எடுத்தது, அதுக்கப்புறம் வந்து கரூர்லேயும் உப்சிலையும் ரூம் ரெண்ட்ஸு இதெல்லாம் வந்து இப்போ நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ட்ராவல் டைம் சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே செக் போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் எனக்கு இந்த மாதிரி ரூம் எடுத்துக்கோ, இங்கே போய் தங்கிக்கோ, அந்த மாதிரி ஐடியாஸ்லாம் கொடுத்தாங்கன்னு என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அவங்களே தான் காலங்காத்தாலே கிளம்பி வந்து இங்கே என்ட்ரி போட்டு போயிடு. ஏன்னா பைக்கர்ஸ்லாம் மேக்ஸிமம் காலங்காத்தாலே போயிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் தான் நாங்கள் லாரிங்களெல்லாம் அலோவ் பண்ணுவோம். அதாவது 7:30 மேலே தான் லாரிஸ்லாம் நாங்கள் அலோவ் பண்ணுவோம். ஸோ நீ 6லேருந்து 7க்குள்ளே வந்து கிளம்பி போயிடுனாங்க. ஸோ அதே போல் நாங்களும் போயிட்டு என்ட்ரி போட்டு கிளம்பி போயிட்டு தான் ஒரு 25 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறமே நாங்கள் டீ பிரேக்குன்ற முறையில் டீ பிரேக் எடுத்தோம். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் அங்கே சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து கரூரில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுல சீப்பஸ்ட் ரூமு 600 ருபீஸுக்கு நாங்கள் 2 பேர் தங்கணும். ரூம்லாம் பார்த்திங்கன்னா ஓகே தான், நல்லா தான் இருந்தது. அடுத்தது நான் உப்சியில் ஏற்கனவே ரூம் ரெண்ட் சொல்லியிருப்பேன் 1000 ருபீஸ்ன்ட்டு. அதில் நாங்கள் 3 பேர் தங்கணும். அதாவது ராமேஸ்வரம் பையன் ஒருத்தர் எங்கள் கூட ஜாயின் பண்ணார் சொன்னாலும் நாங்கள் பேங்காங் லேக் போகும்போது அவர் தான் எங்கள் கூட தங்கினார். அதே போல் அந்த வீடியோலேயே நான் இன்னொன்று சொல்லியிருப்பேன், ஆட் அண்ட் ஈவன் டேஸு கான்செப்ட்லேயே இவங்க அப் அண்ட் டவுன் விட்டுட்டுருக்காங்கன்ட்டு. இதில் இன்னொரு விஷயமும் நாங்கள் அந்த டீ பிரேக் எடுத்தோம்ல, அந்த இடத்துல ஒருத்தர் மூலியமாக நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னா இந்த ரூட்டில் போகும்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இப்போ மணாலிலேருந்து நீங்கள் வந்துட்டு இருக்கும்போது சர்ச்சு வரீங்கன்னா, இப்போ அங்கே நீங்கள் ரூம் எடுத்திருந்தீங்க, ஆனால் ஆஸ் பர் கேலண்டர் பிரகாரம் அன்றைக்கி லேலேருந்து தான் மணாலி வருமே தெரியல, மணாலிலேருந்து லே அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா, நான் இந்த மாதிரி இங்கே ரூம் எடுத்திருக்கேன், நாங்கள் போய் ஆல்ட் ஆக போகிறோம்னு சொல்லிட்டு அந்த புக்கிங் டீட்டெயில்ஸை காமிச்சிட்டு நீங்கள் அங்கே போய்ட்டு ஆல்ட் ஆகிக்கலாம். இது வந்து அந்த ரூட்டில் வேறு எங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டே பண்ணுற இடம் இருந்து நீங்கள் ப்ரீ புக் பண்ணியிருந்தால் அதை காமிச்சிட்டு இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா, நாங்கள் மார்னிங் 6:30க்கு கிளம்பி நைட்டு 9 o'clock தான் மணாலி வந்து சேர்ந்தோம். கரெக்டான இன்டர்வல்ஸ்லாம் கொடுத்து தான் வந்தோம். இருந்தாலும் நான் எப்பயோ சொல்கிற போல தான், உங்கள்கிட்ட சிசி அதிகமாக இருந்ததுன்னா எங்களை விட நீங்கள் 2 to 3 hours முன்னாடி கூட போய் சேர்ந்துடலாம். ஆனால்
ரெக்கார்ட் பிரேக் எங்களை பொறுத்த வரைக்கும் அது ரெக்கார்ட் பிரேக்கிங் டைம் தான். கிட்டத்தட்ட 15 ஹவர்ஸ் கிட்ட நாங்கள் வந்து சேர்றதுக்கு ஆகிடுச்சு மணாலி கிட்ட. இதுவே உங்கள்கிட்ட நல்ல சிசி பைக் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக 12 ஹவர்ஸ் இல்லை 11 ஹவர்ஸில் வந்துடலாம். ஆனால் மேக்ஸிமம் அதை வச்சு தான் நான் உங்களுக்கு என்னோடய ப்ரீவியஸ் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், எபிசோட் 1லேயே ஒரே நாளில் நீங்கள் லே டு மணாலி இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாட் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் தான் நாங்கள் இங்கே இருக்கிற எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தோம். ஆனால் இந்த 150 சீரிஸ் பைக்கில் அது டபுள்ஸில் வித் லக்கேஜோடு இந்த மாதிரி நாங்கள் எல்லா இடத்தையும் ட்ராவல் பண்ணி போயிட முடியுமான்னு ஒரு சந்தேகம் எங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிவிட்டு இந்த ட்ராவல் எங்களுக்கு அது வந்து ப்ரூவ் பண்ணிடுச்சு. நான் சொன்ன அந்த 3வது செக் போஸ்ட் இது தாங்க. இங்கே நீங்கள் இதுதான் உங்களோட ஃபைனல் செக் போஸ்ட்டு. இதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக மணாலி போயிடலாம். இதோ பாருங்கள் அடுத்த லாரிகளின் அணிவகுப்பு. இந்த லாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே, அதாவது இன்றைக்கி நாங்கள் லேலேருந்து மணாலி வந்த மாதிரி இதெல்லாம் வந்து நாளைக்கு மணாலிலேருந்து லேக்கு மேலே போவோம். அந்த செக் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மணாலி ஒரு 40 to 50 கிலோமீட்டர்ஸ் வரும். அதுக்கப்புறம் இந்த டனல் நீங்கள் ரீச் ஆகிட்டீங்கனாலே கிட்டத்தட்ட மணாலி நீங்கள் வந்தால் மாதிரி தான். இந்த ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் அப் கொடுங்க. மறக்காமல் ஜஸ்ட் லைக் vlogsஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போலேயே சப்போர்ட் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட்டிங் அஸ். ஏன்னா உங்கள் சப்போர்ட் தான் எங்களுக்கு மோட்டிவேஷனு. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். பாய்.